ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லதாஸ் டெரஸ் கார்டன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கோல்டு கிளைமேட்டாக இருக்கு இல்லையா? ரொம்ப எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கோல்டு காஃப் இருக்கும். நான் வீட்டிலையே நான் ஆடாதொடை வெற்றிலை கஷாயம் செய்யலான் இருக்கேன். எனக்கும் இப்போது கோல்டாக இருக்குது. இது ஒருத்தருக்கான அளவு. இதை நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு உங்களுக்கும் யாருக்காவது கோல்டு இருந்துச்சுன்னா இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. காஃப் எல்லாம் கோல்டெல்லாம் சரியாகும். என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றிலையும் ஆடாதோட இலை ரொம்ப பெருசாக இருந்ததுனால நான் ஒரு அரை இலை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மிளகு, சீரகம். மிளகு நான் எனக்கு ரொம்ப காரம் வேணான்னு 7 மிளகு எடுத்திருக்கேன். காரம் நீங்கள் நல்லா எடுத்துக்குவீங்க அப்படின்னா 10 எடுத்துக்கலாம். அப்புறம் சீரகம் ஒரு அரை ஸ்பூன், சுக்கு பொடி ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் பனங்கற்கண்டு கொஞ்சம், ஏலக்காய். இது மூணும் நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கணும். தட்டி எடுத்துட்டு இது எல்லாத்தையும், இந்த இலையையும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி நாம் குடிச்சிட்டு வரணும். தொடர்ந்து இது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காஃப் சரியாகும், சளியும் குறையும். ஒரு சிம்லேயே பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பித்த பிறகு சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வச்சு கொதிக்க வச்சுட்டு நாம் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி குடிக்கலாம். கோல்ட் அண்ட் காஃப் ரெமிடி தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது நாம் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோன்னா இந்த குளிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் குடிச்சு ஹெல்த்தியாக இருங்க. ஸ்டே ஹெல்த்தி அண்ட் டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.